Best investment for your future. Invest on premium villa plots at Sindhu Nagar. Gautam Nagar, 5th Cross Extension. Call 951-301-0900. Shri Bhagwan Mahavijayan College. Geeta Road. Robertson Pet. Admission now started for pre-university courses. Undergraduation, post-graduation, CA, CS and ICWA courses. Call 08153-261-733. For a clear vision. Computerized eye testing. Only at Balaji Opticals. Opposite to SBI Surajmul Circle. One-stop solution for your neuro and holistic problems. Dr. J. Mariadas. Near Municipal Ground, 1st Cross Road. Busy city with busy citizens. Salva, food delivery anywhere in city. First time in KGF food delivery app. Salva food delivery. Download from Play Store and register today. ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳ ಮುಂದಿನ ಭವಿಷ್ಯಕ್ಕಾಗಿ ಒಂದು ಉತ್ತಮ ಶಾಲೆ ಹುಡುಕ್ತಿದ್ದೀರಾ? ಗಾಂಧಿ ಮೆಮೋರಿಯಲ್ ಎಜುಕೇಶನಲ್ ಟ್ರಸ್ಟ್ ಪೈಪ್ಲೈನ್ ಎಕ್ಸ್ಟೆನ್ಷನ್ ಪಾರಂಡಹಳ್ಳಿ. ದೂರದಿಂದ ಬರುವ ವಿದ್ಯಾರ್ಥಿಗಳಿಗೆ ವಾಹನ ಸೌಲಭ್ಯ ಇತ್ಯಾದಿಗಳು. 8, 9, 10 ತರಗತಿಯ ವಿದ್ಯಾರ್ಥಿಗಳಿಗೆ ಉಚಿತ ಟ್ಯೂಷನ್ ಸೌಲಭ್ಯಗಳು. ಸ್ಟಾರ್ಟ್ ಆಗಿದೆ ಅಡ್ಮಿಷನ್. ಈ ಗೋಲ್ಡನ್ ಆಪರ್ಚುನಿಟಿ ಅನ್ನು ಮಿಸ್ ಮಾಡ್ಕೋಬೇಡಿ. ಇಂದೇ ಭೇಟಿ ಮಾಡಿ ಸೆಕ್ರೆಟರಿ ಟಿ ಕೃಷ್ಣಪ್ಪ 9448412565. ವಾಂಟ್ ಎ ಗವರ್ನಮೆಂಟ್ ಜಾಬ್ ಇನ್ ಮೆಡಿಕಲ್ ಫೀಲ್ಡ್? ಜಾಯಿನ್ ಟುಡೇ ಬೆತ್ತನಿ ಪ್ಯಾರಾ ಮೆಡಿಕಲ್ ಕಾಲೇಜ್ ಆಪೋಸಿಟ್ ಟು ಕೆಜಿಎಫ್ ಸಿವಿಲ್ ಕೋರ್ಟ್. 2 and 3 years diploma courses, government scholarship, free hostel, free food facilities available for SC, ST, OBC and minority students. Contact Principal Dr. Sendil Vadivu. Call 9945014196. 9448523003. Sri Vinayaka Group of Institution. Admission started. Engineering. Pre-university courses, diploma courses, B Pharmacy, D Pharmacy, BSc Nursing. Paramedicals and ITI. Sri Vinayaka Groups of Institution. Near Tollgate, Kormandal. Call 9945304107. Carnation Town ले मोड़ रहा है इल्ले पुनावर है ना वैली में मरत लाना इसमें आधा मोड़ रहना तो काचे अब वो पर्सनल विरोध है ना रोली जाना देते नहीं ला अब वो मनस्त आप उन तक लल्ला ये तो वो ना आए चीनी चीनी उनका संबंध नहीं ला ऊर का संबंध नहीं ला अन्य टीवी लेना तो काटना रोली जो मेरिया टीवी नहीं लल्ला चल ला यार खाती सो केज ब्राउडी सो ने अद कौन तो कुर्तों लाला ये मिले यार वो ब्राउडी सो इल्ले ने कारण अद पोई के बंदे थे पोई चुन पोई ना ऊर मलाकर इल्ले ना ऊर मलाकर करो ना निंदु ऊर मलाकर करो मा मरुमा का वासी जाए के पुरुष गर दुबई गाना ना इतनी तनिया वो तो पोई ना अनामा पोम मटा याले लग पुली कर सो रहा करना विद्या कर पुन्न को सो रहा करना अब वो तो तो पोम मटा ना अम्मा मारी வெளியில வந்தவ மாதிரி இல்ல. ஆனா நீ என்னன்றீங்க, எங்க அம்மாவனா எங்க வெளியில தான் ஓணும் வெளியில தான் ஓணும் நல்ல யோகிங்களே அப்படின்னு சொல்லிட்டா என்ன நல்லவர்களே சொல்லிட்டா வதிக்கம் நீ வாங்கி தான் தீரணும். சார் நீங்க கூட ரெண்டு டர்ம் கொடுத்தோம் என்ன ஏமாத்தி ஏகப்பட்ட நல்லா சம்பாதிச்சுக்கிறீங்க அங்க எஸ்டேட் வச்சுருக்கீங்க அதெல்லாம் சொல்லு வாங்கில இல்ல சொல்ல முடியுமா? முடியாது, மனசாட்சி குத்துல. ஏன் எனக்கு வியாபாரம் பண்ண தெரியாதா?
எல்லா வியாபாரம் கிட்ட நான் அண்டர்ஸ்டாண்டிங்ல புகழ் போட முடியாதா? முடியாது, என் ரத்தத்தில் அது இல்லை. பாலிமோ அது குரூப் ரெடி பண்ணிக்கலாம். நல்ல வேலைக்கு கொரோனா வந்து காப்பாத்துச்சு. கணேச பூஜாவையும் மாரியம்மா திருவிழா இல்லைன்னா அப்பா மகள தெருக்கு ஒரு கணேசா வச்சுட்டு கேட்டாலும் பக்தியா இவனுக்கு ஒருத்தனா கணேசன் பத்தி பேச தெரியுமா? ஸ்லோகன் மாரியம்மா கோயிலுக்கு ஸ்லோகன் சொல்றது சாமி நீ சொல்லிடுவேன். ஓம் சக்தி வந்த சக்தி இந்த சக்தி மட்டும் சொல்லுவானா? ஒரு கோயில் விட மாட்டேங்க. இது வாழ்க்கையில முன்னேற்றம் கிடையாது சார். நீ கொண்டாடுங்க கூத்து கும்மா. இது செய்யணும்லாம் யாரு? வேலை வெட்டிடாமல் வசூல் பண்ணணும்னு பொழுப்பு வச்சிருக்கிறவன். இவன் தொழிலை இவ்வளவு தான். இதெல்லாம் மாத்தி அமைங்க சார். கடவுள் ஒன்னு கும்பிடாதுன்னு சொல்ல, கும்பிடுங்க, தெய்வத்தை வணங்குங்க. உன் பாக்கெட்ல இருந்து எட்டனா போடணும், அடுத்த பாக்கெட்ல இருந்து புடி கொண்டாடக்கூடாது. இந்த மாதிரி கும்மால கூச்சல் போட்டுதான் இந்த ஊர் முன்னேறாது. இன்னைக்கு சொல்றேன், எஸ்ரா இருக்கிறவங்க தைரியமா அந்த மாதிரி சொல்றேன். வேற எவனும் இப்படி சொல்ல மாட்டான். சொன்னா அவனுக்கு ஓட்டு கிடைக்காது. சொன்னானா அவர் ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா இருந்தாலும் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. எப்படி இப்போதான் கொஞ்சம் இப்படி ஒரு கணக்கு போடுவோம். ரொம்ப கிளியடி நம்ம கேஜி உட்கார நல்ல பேர் வந்துருந்துச்சு சார். திடீர்னு நெஸ்ட் குள்ள இப்படி பேசிட்டாருமே எனக்கு பெஜாயிட்டாங்க. அப்படியே அழுத்தி சோறு பண்ணாங்க. அப்படியே அழுத்தி உட்காந்து ஓட்டு போடுவாங்க. டேய் பக்கத்து வீட்டில் சாகு தான் இங்கே உட்காந்து துண்டுக்கிறான். உண்டி நானும் இந்த ஊருக்காரன் தான். நான் என்ன வெளியூருக்காரன் என்ன ஆனைக்கல்லு வந்துட்டோம்னா காங்க இல்லை தும்குலுக்கு வந்துட்டோம்னா மினிஸ்டர் வந்தாரு. இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர் என்ன பாத்தீங்க இந்த டிவில எல்லாம் வீடியோல எல்லாம் சொல்லுங்க. என்ன என்ன பாத்தீங்க? தொழிற்சாலை வருது தானே பாத்தீங்களா? எல்லா கண்டிப்பா வாட்ஸ்அப் போடுங்கிறீங்கள கேட்டா பதில் சொல்றேன். என்ன என்ன பாத்தீங்க? அதான் பாத்தீங்க தொழிற்சாலை. என்ன தொழிற்சாலை வருது? என்ன தொழிற்சாலை வருது சார்? தொழில் பூங்கா பண்றாரு. என்ன பூக்குமாங்க? என்ன தொழில் பூங்கா? எந்த இடத்துல பண்றது? சைட்டு வாங்கி இதுல இருந்தே தெரிஞ்சுக்கங்க. அப்போ நம்ம அருமை சகோதரர் ஸ்ரீதரவங்கெல்லாம் கூட போயிருந்தாங்க. என்ன அதுக்கு முன்ன ஸ்ரீதரவங்க இந்த காபி ஸ்டாண்ட்ல ஒரு கேள்வி கேட்டாங்க. பிரஸ்காரங்கெல்லாம் இந்த அம்மா சொல்றாங்க, இல்லையே நான் சிசி கேமரா எல்லாம் ஆக்கிட்டேனோ எது மாதிரி ரைட்டு போயிருக்கு புத்திதான் நம்ம எவ்வளவு பாருங்க சிசி கேமரா எல்லாம் ஆக்டிவேன். அப்ப இவங்க கேட்கறாங்க அந்த அம்மாவை, சிசி கேமரா ஆக்டிவேன் எங்க ஆக்கிறமா யா பண்ணுங்க? அதெல்லாம் இல்லை எம்எல்ஏ ஃபண்ட் இல்லை இதெல்லாம் இல்லை. நான் சொந்த துண்டினாலே ஆக்திவி. அப்போ எம்எல்ஏ ஃபண்டு திருடி தூண்டியா? இல்லை எம்எல்ஏ ஃபண்டு வில்லேஜுக்கு செலவு பண்ணியா? இல்லை எம்எல்ஏ ஃபண்டு வாங்கலையா? எது கேள்வி அந்த அம்மாவை நான் சொந்த துண்டினாலே ஆக்தேன். அவன் எம்எல்ஏ ஃபண்டு உங்களுக்கு சேங்ஷன் ஆகலையா? என்ன மாதிரி நடிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த அம்மா? எல்லாம் எது கேட்டாலும் நான் சொந்த துண்டில் ஆக்திரி. அப்போ எம்எல்ஏ ஃபண்டு எங்கே போகுது? நீ என்ன சொல்லலாம்? நான் நனக்கு எம்எல்ஏ ஃபண்டு நல்லே எல்எல்இ தர இதே ஒன்னொரு கார்னர்ல நான் விசிட்டிங் மாடி சர்வே மாடி எல்லா கடையும் ஆக்திவ் சொன்னுமா. செத்துட்டு இடத்துல வந்து போஸ்ட் கொடுக்கறதுக்கு சிசி கேமரா ஆக்திவ். இவட அறிவாளிய பேசுற சிசி கேமரான்னு இந்த கேஜி புள்ள வந்து வந்து போயிட்டுக்கிறிய. ஒண்ணு இந்த ஊர்ல இல்ல, அந்த சுராஜ் சர்க்கல்ல போய் நின்னு போற. வர்றதுக்கு 20 செகண்ட், அது போறதுக்கு 90 செகண்ட் பாத்துக்கிற. நீ அதை கொஞ்சம் ரிப்பேர் பண்ணிடுமா? உன் எம்எல்ஏ சாதனையில இருந்தான் கேட்டோம். அப்ப அந்த அம்மா கேட்டா, அது நனுக்கு கொத்தில. அப்ப யாருக்கு எடுத்து ஒப்பனுக்கா? கொத்தியது நீ போய் போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லு. யாருக்கு பிக்ஸ் பண்ணா அதை எடு. நாம என்ன சிக்னல் எம்எல்ஏ பண்ண வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லு. அது மக்களுக்கு ரொம்ப உபயோகம். இதுதான் ஒரு எம்எல்ஏ பார்வைகள் இருக்கணும். சுமனா வந்து மேனா மினிக்கு மாதிரி நின்னுக்கினேன். நான் இது மாதிரி மினிஸ் கிட்ட கஞ்சிற என்ன கஞ்சிற சுவாமி நீ கால் முட்டிதே நினைச்சு கடவுளமா மினிஸ்டர்? ஏய் தோந்தானாக வீட்டுல உட்காந்து நாய் கூட சீண்டாரு. ஆனா நாலு கூட தோட்டு கூட என்ன சீண்டு என் பாட்டிக்கார உயிரோட என் பின்னாடி நிக்கிறாங்க. என் பாட்டிக்காரன் என்ன குரல் விட்டுக்கிறேன். அதான் நல்லவனங்கிறான் கட்டவனங்கிறான். உலகத்திலே 2500 பாம்பு தான் இருக்குது. பாம்பு அந்த 2500 பாம்புக்கும் விஷம் கிடையாது. மனுஷன் பிறக்கிறதுக்கு முன்ன பல லட்சம் முன்ன அது பிறந்தது. இதுல ரொம்ப முக்கியமான விஷம் உள்ள பாம்பு வந்து ரெண்டே ரெண்டு பாம்பு ஸ்ரீதா. அது எங்க இருக்குது சொல்லுங்க? எங்க இருக்குதுன்னு ஐயா தாழ் போலுக்குதான். வேற இதுல இப்போ இருக்கிறது ஆஸ்திரேலியால இருக்குது. எங்க இருக்குது? என்ன பண்ணுது? ரெண்டு பாம்பு பேர். ஒன்று வந்து டெசர்ட் டைபான். அந்த பாம்பு பேரு டெசர்ட் டைபான். இன்னொரு பாம்பு பேரு ஆஸ்திரேலியன் கூப்பர். இதோட விஷம் எப்படின்னா ஒரே ஒரு கிராம் விஷத்துல
ஒரு லட்சம் சொட்டுல ஒரு சொட்டு ஒரு லட்சமா பிரிச்சு அது ஒரு சொட்டு எடுத்து வாயில விட்டா கூட செத்து போயிடுவாங்க. நோ மெடிசன். எவ்வளவு வசம் உள்ள பாம்பு இருக்குது. அந்த மாதிரி என் பார்ட்டில ஆக்சிஜன் கூப்பிடுறான், அதுவே தோத்துக்கிறோம். அவ்வளவு கூப்பிடுங்கிறாங்க. என்ன அபிமன சொல்லு கூடவே தான் இவன் ஆக்சிஜன் டைப் பண்ணல, ஆக்சிஜன் கூப்பிடவும் இல்லை. ஏன் பாத்தினோம் ஜெய்மே பண்றான், பின்னாடி முதுகுலே குத்துறான். இவ்வளவு தெரிஞ்சு இந்த கவுன்சில தெரிஞ்சுக்கிறேன், அவ்வளவு குத்தி கூட நான் கீழே உள்ள பாரு. அவனுக்கு என்ன யசராஜனோட மார்க்கெட்ல நம்ம பொழிக்க முடியாது, பொழிக்க கூடாதுன்னா நீடே நீ ஏடா பொழிக்கிற, இத்தனை வருஷமா லூட் அடிச்சு துணுக்குனேன் மகனை நீங்க ஜாலியா உட்காந்துக்கினேன், உனக்கு என்ன உன் குடும்பத்துக்கு வியாபாரம் நடந்தது, ஒரு நாளைக்கு 1000-2000 ரூபாய் நடக்குது மாசம், அவனுக்கு 2000 ரூபாய் 60000 ரூபாய் சொகுசா உட்காந்துக்கிற, நீ வந்து எவன் அறிவாதியா இருக்க அவனால வானம் வானு சொல்லிட்டு முட்டாள ஓணுன்ற ஏன் உன் பொழுது போயிக்கணும்ட்டு. இன்னைக்கு அது பப்ளிக் ஆக்ஷன் கூட எத்தனை பேர் விஆர்எஸ் வாங்கினுங்க பெம்மல்ல, எவ்வளவு பேர் மிலிட்டரியில வாங்கி வச்சுக்கிறான் அவன் எடுக்கிறான் கடைகள். அப்ப உனக்கு கடை கிடைக்காத போன என்ன ஆகும், எங்க கடை வைக்குவ, முன்பகல போய் வச்சுட்டு உடனே உன்னை முன்பகல் கடாவில் போயிடுவான், வாங்க வாங்க சாமின்னு அவன் ஏத்த மாட்டான். உன்ன பங்காறு போய் வச்சுட்டு அவன் ஏத்த மாட்டானா, இங்க ஏமாத்தினுக்கிற அங்க போய் நீ பா, நீ வந்து புது புது எம்எல்ஏ ஒண்ணு உனக்கு புது புது கடைக்காரங்க வரப்பேர் அப்ப தெரியும் உனக்கு போய் படிச்சவையா படிச்சு வந்திக்கிறான். இந்த கவுன்சில் எலெக்ஷன் இல்ல அவனுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறான். அப்ப என்ன புரிய வச்சுக்கோம், கேரக்டர் உள்ளவ அவனுக்கு ஓட்டு போட மாட்டான். மெர்ஜி பண்ணி எஸ்எல்சி போர்டில் சேர்த்துருங்க சொல்லிக்கிறாங்க, இன்னும் அது இம்ப்ளிமெண்ட் ஆகல. ஆகாரத்துக்கு முன்னே ஃபர்ஸ்ட் கிரேட் காலேஜ்ல இருந்து 28 பேர் எடுத்துறாங்க வேலை, கவர்மெண்ட் ஆர்டர் வந்துச்சு உங்களுக்கெல்லாம் வேலை இல்லை நீங்க போகலாம், ஏன்னா அங்கே ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரென்த் இல்லை. இன்னும் ஆர்டர் வரல, அவனுக்கு யார் ஃபைல் பண்ணோம், எம்எல்ஏ பண்ணோம் எம்பி பண்ணோம் இல்லைன்னா யார் பண்ணோம், அது 28 குடும்பம் தான் போராட்டம் பண்ணோம் பண்ணாங்களா இல்லை. மக்கள் மேல பற்றுள்ள பேசுறாங்க இல்ல, இந்த தகவல் இல்ல, அது யார் செக்ரட்டரி, யாருங்க செக்ரட்டரி அப்படின்னு ஃபர்ஸ்ட் கிரேட் காலேஜ்ல கோட்டன் வேலி ரெசிடென்ட் ட்ரஸ்ட்ல யார் செக்ரட்டரி, இவர் ஃப்ரெண்டு முழிக்கிறவர் போற அப்படியே போக என்ன கிருஷ்ண டாக்டர் கிருஷ்ணகுமார் எனக்கு நல்ல நண்பர், என் மேல ரொம்ப அன்பு வச்சுக்கிறேன், நானும் அவர் உள்ள மதிப்பு வச்சுக்கிறேன், அன்பு மதிப்பு பொண்டாட்டு மேல வச்சிருந்ததுக்காக நைட் ஆனா சினிமா போயிட்டு வந்தா என் பொண்டாட்டு மேல அன்பு வச்சுக்கிற கேட்க முடியாது இல்லையா, என் பொண்டாட்டு மேல ரொம்ப அன்பு வச்சுக்கிறேன் மத்தியான சினிமா போயிட்டு சாப்பாடு தான் வெயிட் பண்ணுறேன் நான் கேட்க முடியாதுன்னு சொல்லுவியா, அன்பு பாசம் வச்சா கூட தவறு நடக்கும்போது சுட்டி காட்டணும். நீ தானே சக்கரைத்தி அந்த காலேஜ், உன்னுடைய பிரசிடன்ட் தானே வெங்கட் வர்தன், நீ இந்த மண்ணில் பிறந்தவர் தானே, நீ தொழிலாளி பிள்ளை தானே, நீ அதே காலேஜ் லட்சராஜ் பிரின்சிபல் ஆனவர் தானே, உன்ன மெர்ஜி ஆகல சார், எப்படி அவங்களை எடுக்கிறது, அதுக்கப்புறமா வேணும் ஆல்டர்னேட் பண்ணலாம் இன்ஜினியரிங் காலேஜ் அங்கேயும் மேனேஜ்மெண்ட் ஆகலன்னு சொல்லிட்டு, ஏன் அந்த 28 பேருக்கு நீ லைஃப் கொடுக்கல, நீயே உட்காந்து சக்கரைட்டி ஆயிருந்து என்ன சொல்ற, இல்ல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இல்ல லாஸ்ட்ல போகுது காலேஜ் என்னங்க மிஸ்டர் ஸ்ரீதர் விசாரிச்சு பாத்தீங்களா, நீங்க எல்லாம் புரஸ்காரம் நான் சொல்றது உண்மையா போய்யா 100% சார், ஏன் செய்யல, ஆனா இந்த மாதிரி காரியத்து நிகழ்ச்சிகள் தான் நம்ம மக்கள் இப்படி இருக்கணும், இந்த 28 மக்களுக்கு நீ செய்யலையே, இதே டாக்டர் திம்மையா கிட்ட சேலஞ்ச் பண்ணுவேன் நான், என்ன வைஸ் பிரசிடண்டா கொடுத்தாரு டாக்டர் திம்மையா, நான் டெல்லியில இருக்கிறேன் கேசம்லா காரங்க டிராக்டர்ல கொண்டு அடிக்கிறான், அப்ப இவருக்கு ஆள் இல்ல ரவுடிசம் இல்ல, அப்ப நான் சொன்னேன் அப்ப வெறும் ராஜகோபால் வச்சு பழம் போட்டுருந்தாங்க, ராஜகோபால் கிட்ட ஸ்ட்ரென்த் இல்ல, நான் எக்ஸ் எம்எல்ஏ அப்ப பக்த வச்சு எம்எல்ஏ, நான் டெல்லியில இருக்கிறேன் எனக்கு ஃபோன் பண்ணார் டாக்டர் கிருஷ்ணகுமார் சார், அப்படி இருக்கும்போது நீங்க ஒன்று பண்ணுங்களா, அவங்க ஊருக்காரன் ஒன்னா சேர்ந்தானா லோக்கல் எம்எல்ஏ எக்ஸ்எம்எல்ஏ ஒன்னா சேர்த்துரு, சரி இவங்கெல்லாம் ஒன்னா சேர்த்தான் அவன் எப்படி உள்ள நான் பாக்குறேன் சொல்லி கொடுத்தோன்னா, நான் அப்படி சொல்லி கொடுத்தோடனே எனக்கு வைஸ் பிரசிடென்ட் பக்த விஷயத்துக்கு ஜெனரல் செக்ரட்டரி டிஎஸ் மணி ஒரு ட்ரெஷரியோட செக்ரட்டரியா, அது மூக்கு தேவர ஒருத்தன் தான் சேர்த்து போட்டாம ஜெனரல் தெரியல, அப்புறம் ஒரு அத்தாவில் இவனெல்லாம் வந்து ரவுடி ஷீட்ல இருக்கிறவன், இவங்க ரவுடி ஷீட்ல இருக்கிறவங்க நான் சொன்ன பேர் அத்தனையும், இவனு கூட ஓல்டு ஸ்டூடெண்ட் தானே காலேஜ்ல மேக்ஸில் என் போட்டோ இருக்குது நேஷனல் அத்லீட் அந்த காலேஜ்ல பியூசி வரைக்கும் படிச்சுவேன், என்ன வைஸ் பிரசிடென்ட் கொடுக்குறான், நான் ஏத்துக்கலாமா, ஏன் ஏத்துக்கல, ரவுடி கூட நான் இருக்கிறது தயாரா இல்லைன்னு சொன்னேன், கீழ்ச்சி அவன் மூஞ்சில போட்டேன்,
தகராறு ரெண்டு பேருக்கு வந்துச்சு, நீயா நானா வந்துச்சு. அன்னைக்கு சேலஞ்ச் பண்ணேன், உன் காலேஜ்ல 6000 ஸ்ட்ரென்த் இருக்குதா, அந்த காலேஜ ஒழிக்காத விடுதலை நினைச்சேன், ஒழிக்கணும்னு நினைச்சேன், ஒழிச்சிட்டேன். இன்னைக்கு 50-60 பேர் ஸ்டூடெண்ட் இல்ல டே. கவர்மெண்ட் டிகிரி காலேஜ் ஹிஸ்டரியில தங்கவேல் எத்தனையோ எம்எல்ஏ, எஸ்ஆர் சண்முகம் காலத்துல இருந்து, கோவிந்தன் காலத்துல இருந்து, சிஎம் அவர்கள் காலத்துல இருந்து, எல்லார் காலத்திலயும் ஒரு கவர்மெண்ட் டிகிரி காலேஜ் கொண்டாட முடியல. ஏசராவின கொண்டாந்த கவர்மெண்ட் டிகிரி காலேஜ்ல இன்னைக்கு சீட்டு கிடையாது, 1900 சீட் ஃபுல்லா இருக்குது. பணிக்கணக்கெல்லாம் பேசி பேசி பார்த்தா ஜாலியா கேக்குறது நீங்க. அப்புறம் வீட்டுக்கிட்ட வந்தவொடனே கூர் போட்டு பிரிச்சுக்குது, இவனுக்கு கொஞ்சம் ஓட்டு, இவனுக்கு கொஞ்சம் ஓட்டு. தலைவருக்கு மீட்டிங் ஆனா நான் உங்களை பார்த்து பார்த்து ஏமாந்துருது, அண்டாட்ட இது எப்படி நான் ஏமாத்து காதலிங்கிறான் தெரியுமா? பைக்கில் போனோன்னு பின்னாடி உட்காந்து சொல்லுவோம், யுவர் மேன் கம் லெட்ஸ் கோ தேர், பியூட்டி பார்லர் இருக்கேன், அங்கே ஒரு 500 செலவு வைக்குவான், டேக் மீ ஐஸ்கிரீம் பண்ணுவான், அங்கே வைக்குவான், எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு நாள் ஏன் வரலன்னா அழுவான், நம்ம மேரேஜ் செஞ்சு சாதி டாலிங்க, இவன் காசல் எல்லாம் போயிட்டு அந்த மாதிரி ஏமாந்தவங்க தான் நம்ம இருக்கிட்ட. இனிமேல் நான் ஏமாற விரும்பல. நீ டிசைட் பண்ணோம் உங்க ஊருக்கு யார் வேணும். இந்திய குடியரசு கட்சி சார்பில் யார் எம்எல்ஏ நிற்கிறோன்றியா, நெக்ஸ்ட் டே நீ ரெடி ஆகிடு, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். என்ன எதிர்பார்க்காத, ஏன்னா என் வீட்டு பணத்தை கொண்டாந்து எப்படியாவது போட்டு போட்டு முன்னாடி ஒரு 200-300 பேர் கூட்டு சேர்த்துக்கினேன், என்ன தோக்கடிச்சுனே இருப்பேன், நான் உனக்காக நடத்துவத்துனே இருக்கணும். கடைசி கட்டத்தினால இந்த பணத்தை 10 ரூபா வச்சுக்கினேன், என் குடும்பத்துக்கு என்ன வியாபாரம் பண்ணியோ முன்னேற்றம் பண்ணி என் குடும்பத்தை முன்னேற்றணும். அவன் தான் ஒரு குடும்பத்தினுடைய தலைவன். போதும் 4 முறை நீ அச்சு செருப்படி, திருப்பி நான் வாங்கிக்கணும் நீ நினைக்கிறியா, நீங்க நினைக்கிறீங்களா சொல்லுங்க. தகுதி இல்லாத ராமக்காவை வச்சு என்ன தோக்கடிச்சேன், திறமை இல்லாத சம்பிங்க வச்சு என்ன தோக்கடிச்சேன், ஊரை கொள்ளடிச்ச முனியப்பா மகளுக்கு ஓட்டு போட்டேன், உண்மையினத்துக்கு நான் மட்டும் நிக்கணும். இதுல எந்த வாயை வச்சு நான் அபிமன கேக்குறாரு, எங்களுக்கு குழாவில் தண்ணி ஊத்தணும் அப்படியே வல்ல ஓடணும், தண்ணி வல்ல ஓடணும்னா இப்படி சொல்லி சொல்லியே ஓய்ச்சி முடிங்க. மக்கள் டிசைட் பண்ணாலும் மாற்றம் வந்துருமா, எங்க லைன் கொடுவேன்.